நேத்து ஒரே ஒரு பிராங்க பண்ணி தலைவனை க்ளோஸ் பண்ணிட்டீங்களடா. தலைவன் வந்து தனியா உட்காந்து புலம்பிக்கிறீங்க கேமராவை பார்த்து. தலைவனோட ரிவ்யூவர் மூடு ஆன் போல இருக்கு. எல்லாத்தையும் பத்தி ரிவ்யூ பண்ணிக்கிருக்காப்ல உள்ள. சோ அதுல தீபக் ரொம்ப நல்லவெல்லாம் கிடையாது என்னைய காப்பாத்துற அளவுக்கு. அவன் வந்து அவனை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டேனே, அதை மீறி நீங்க சொல்லிட்டீங்களே. அதாவது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜில தான் நான் விளாண்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம தீபக்ட சொல்லுவாப்ல நம்மளோட ஃபேட்மேனு. அதை சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்மளோட தீபக் வந்து சொல்லியிருப்பாப்ல. சோ அதையும் மீறி வந்து நம்மளோட ஃபேட்மேன் வந்து சொன்னதுனால தீபக் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கொளுத்தி போட்டு இருந்தாப்ல கேர்ள்ஸ் டீம் கிட்ட. சோ அததான் இந்த இடத்துல வந்து பதிவு பண்றாப்ல. தீபக் வந்து ரொம்ப நல்லவெல்லாம் இல்ல, என்னை காப்பாத்துற அளவுக்கு. அவன் ஒரு கேம் விளாண்டுக்கிறீங்க, ஒரு விதமான ஒரு கேம் விளாண்டுக்கிறீங்க. அதே மாதிரிதான் விஷாலும் அவன் ஒரு நல்ல பையன் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி பேசிக்கிருக்கான். நினைச்சது வந்து ரஞ்சித் நானும் தான் பேசி ஏதாவது பண்ணலாம் நினைச்சேன். ரஞ்சித் தான் எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாமே பண்ணது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா லாஸ்ட் என்ன இது பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னோட கேம் எப்படி தனியா நான் ஆடுறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி உட்காந்து கேமரா கிட்ட பேசிக்கிருக்காங்க. நேற்று நைட்ல இருந்து தனியா தான் இருக்காப்ல, தனியா தவிக்க விட்டு போயிட்டாங்க. அவர் யூஸ் பண்ணது வந்து இவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, இவருக்கு நமக்கே தெரியாம நிறைய விஷயங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்கன்றத. ஆனா இந்த இடத்துல நம்ம எப்படி பார்க்கணும்னா, பாய்ஸ் டீமுக்கு முழுக்க முழுக்க ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபேட்மேன் தான். தலைவன் ஃபேட்மேன் தான் இதெல்லாம் பண்ணலாம், இப்படிலாம் பண்ணலாம், இப்படிலாம் பண்ணா இன்ட்ரெஸ்டா இருக்கும், அப்படிலாம் பண்ணா இன்ட்ரெஸ்டா இருக்கும் சொல்லி கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்து கொண்டு வந்துருக்காரு. ஆனா இப்ப அவரையே தனியா தவிக்க விட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது உள்ள இருக்கிறவங்களுக்கு. அதுவும் எல்லாமே மிச்சர் சாப்பிடுறவங்க தான். மெஜாரிட்டியா உள்ள இருக்கிற எல்லாமே மிஸ்டர் சாப்பிடுறவங்க தான். ஸோ உள்ள வந்து நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. மெஜாரிட்டியா கேம்ல ஆடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போறதுக்கு யாருமே எஃபோர்ட் எடுத்து பண்ற மாதிரி தெரியல. டாஸ்க் பண்ணுவோம், டாஸ்க் வந்துச்சுன்னா டாஸ்க் பண்ணுவோம். நம்ம வெளியே யாருக்குமே எக்ஸ்போஸே பண்ணக்கூடாதா, இருக்கிற தெரியாம இருந்துட்டு போயிடணும்டா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு போல இருக்கு எண்ணம். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட்ஸ் கவனிங்க. தனியா புலம் போட்டீங்களாடா ஏழு பாவமுடா. ஸோ மக்களை அடுத்த ஒரு வீடியோ பார்ப்போம். பாய்.